வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளோட புது ஃப்ரெண்டு தான் பார்க்க போகிறோம். என்னென்னு வாங்க பார்க்கலாம். இவர் தான் பார்த்தீங்கன்னா நம்ம புது ஃப்ரெண்டு. இப்போ நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு. இவரை வந்து நம்ம ஹேண்ட் ஃபீட், நான் சிக்கா கேட்டேன் ஒரு ப்ரீடர்கிட்ட, ஹோம் ப்ரீடர்கிட்ட. இப்போ நம்ம இதை வந்து ஹேண்ட் ஃபீட் பண்ண போகிறோம். இன்றைக்கி டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹவு டு ஹேண்ட் ஃபீட் ஃபார் அ ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட் தான். உங்கள்கிட்ட சத்து மாவு இல்லைன்னா செர்லாக் இருந்தாலே போதும். இதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ஃபீட் பண்ணிடலாம்.